புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல், சில்க் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். சாரியோட ஃபுல் டிசைன் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வரும். சாரியோட கலர் பாட்டில் கிரீன், ஓரத்தில் ஜரிகை பார்டர் வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இந்த மாதிரி டாட் டாட்டாக போட்ட மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த டிசைன் வரும். சாரி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், இல்லை சில்க் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு 575 இன்க்ளூடிங் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு சேம் டிசைன், நேவி ப்ளூ கலர். சாரியோட பாடி டிசைன்ஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி வரும், டைமண்ட் ஷேப் போட்ட மாதிரி. ஓரத்தில் கரை சில்வர் கலரில் இந்த மாதிரி கரை வரும். சாரி மெட்டீரியல் சாஃப்ட் காட்டனில் சில்க் மிக்ஸ் ஆன வரையும் வரும். சாரி மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் நேவி கலரில் இந்த மாதிரி காப்பர் கலரில் டாட் போட்ட மாதிரி வரும், கைக்கு கரை வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி டிசைன் வரும். இந்த சாரியோட ரேட்டும் 575. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட்டு சாரீ பிளாக் கலரில். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி லீஃப் போட்ட மாதிரி, ஃப்ளவர்ஸு லீஃப் போட்ட மாதிரி டிசைன் வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இந்த மாதிரி வரும், பிளாக் கலரில் உள்ள பிரிண்ட் போட்ட மாதிரி டிசைனு. சாரியோட முந்தி இந்த மாதிரி டிசைன்ஸில் வரும். அது சாரியோட டிசைனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாரியோட மெட்டீரியலும் நல்லாயிருக்கும். சாரியோட ரேட்டு 590, ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல். சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல்லையே இது டார்க் க்ரே கலர். சாரி டிசைன் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். பார்டர் இந்த மாதிரி டிசைனில் வரும். ஓரத்தில் பார்டரில் த்ரெட்டில் இந்த மாதிரி இருக்கும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வருது. ப்ளவுஸ் டிசைன் இந்த கலர் க்ரே கலரில் இந்த டிசைன்ஸ் வந்த மாதிரி வரும். சாரி மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு 575, ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட்டு அதே சாஃப்ட் காட்டன்லேயே லைட் வைலட் கலர் மாதிரி வரும், லெவெண்டர் கலர் மாதிரி. சாரி டிசைன் ஃபுல்லாக இந்த மாதிரி பிரிண்டில் டிசைன் வரும். ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி டிசைன்ஸில் வருது. சாரியோட ப்ளவுஸ் டிசைன் ப்ளைனாக வந்து குட்டி குட்டி மேங்கோ டிசைன் போட்ட மாதிரி கைக்கு பார்டர் வரும். நெக்ஸ்ட்டு அதே சாரி டிசைன்லேயே லைட் க்ரீன் கலரில் மூங்கால் க்ரீன் மாதிரி வரும். சாரி டிசைன் ஃபுல்லாக, பாடி டிசைன் ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். பார்டர் இந்த மாதிரி வரும். சாரி பல்லு டிசைன் இந்த டிசைன் வருது. சாரியோட ப்ளவுஸு ப்ளைனாக மேங்கோ போட்ட மாதிரி, சின்ன சின்ன மேங்கோ போட்ட மாதிரி கைக்கு இந்த பார்டர் வருது. இந்த சாரியோட ரேட்டு 575, ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட்டு சேம் மெட்டீரியல். சாரியோட கலர் மெரூன் கலர், டிசைன் மட்டும் மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் ப்ளைனாக மெரூன் கலர் வந்து கைக்கு பார்டர் வரும். இதனோட ரேட்டும் 575,
ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது டிஜிட்டல் பிரிண்ட் saree. சாரியோட கலர் வயலட் கலர். சாரியோட மெட்டீரியல் வந்து நல்லாயிருக்கும், சில்க் மிக்ஸ் ஆன மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டு. பார்டர் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸு ப்ளைனாக இந்த மாதிரி பர்பிள் கலரில் வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி டிசைன்ஸில் வரும். இந்த சாரீ மெட்டீரியல் நல்லாயிருக்கும், டிஜிட்டல் பிரிண்ட் மெட்டீரியல். சாரியோட ரேட்டு 680, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. நெக்ஸ்ட்டு சேம் அதே மெட்டீரியல்லையே பிளாக் கலர். சாரியோட கலர் பிளாக் கலர். ஓரத்தில் இந்த மாதிரி கரை வரும். சாரியோட ப்ளவுஸு இந்த மாதிரி டிசைனில் வரும், கைக்கு பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இந்த சாரியோட ரேட்டும் 575.